உங்ககிட்ட ரூபிக்ஸ் கியூப் இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆர் அப்படின்னா ரைட் சைடில் கிளாக் வைஸில் 1 மூவ், யூ அப்படின்னா அப்பரில் கிளாக் வைஸில் 1 மூவ், ஆர் ப்ரைம் அப்படின்னா ரைட் சைடில் ஆன்டி கிளாக் வைஸில் 1 மூவ், அதே போல் யூ ப்ரைம் அப்படின்னா அப்பரில் ஆன்டி கிளாக் வைஸில் 1 மூவ். ஸோ இதையே நம்ம 6 டைம்ஸ் ரிப்பீட்டடாக பண்ணும்போது நம்மளுக்கு இந்த கியூப் அகெயின் சால்வ் ஆகிடும். ஓகேவா? இப்போ நான் ஆல்ரெடி 1 டைம் பண்ணிட்டேன், இன்னும் 5 டைம்ஸ் பண்ணுறேன். ஆர் யூ ஆர் ப்ரைம் யூ ப்ரைம், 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 ஆர் யூ ஆர் ப்ரைம் யூ ப்ரைம். இப்போ நம்ம 6 டைம்ஸ் டோட்டலாக பண்ணிட்டோம். கியூப் சேர்ந்துருச்சு.